ஹாய் உறவுகளே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நேற்று நைட்லேருந்து செம்ம மழை எங்கள் வீட்டுக்கிட்டலாம். எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எல்லோரும் சேஃபாக இருங்க. சரி, மழைக்கு சூடாக எதனா பண்ணி சாப்பிட்லாம், போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சரி வேர்க்கடலை மசாலா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை நல்லா வேக வச்சுட்டு சுட அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, லெமன், மாங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு சில்லி பவுடரில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. உங்கள்கிட்ட மிக்சர் இருந்தாலும் மிக்சரும் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாட்டி வந்து ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. குளிச்சுட்டு வந்து சோமா சாப்பிட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கொய்யா பழம் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். குளிர் முடியல மக்களே, சரியான குளிர். நல்லா எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு சொட்டை காதிலலாம் போட்டு உட்காந்தேன். அம்மா நைட்டு டிஃபனுக்கு வந்து பொங்கல், சுட சுட கத்திரிக்காய் சாம்பார் பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த சூடே தாங்க முடியல. மழைக்கும் அதுக்கும் சூடாக சாப்பிட்றது அப்படி இருக்குது. எத்தனை பேருக்கு பொங்கல் வித் இந்த கத்திரிக்காய் சாம்பார் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ, பாய்.